ඇත්තටම අපි බොහොම සතුටුයි. நாடு முழுதும் பதட்டமான நிலைமையில மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் කිසිම ජාති වේදනයක් මනුෂ්‍ය වේදිකේ කොච්චර இஃப்தாருடைய நிகழ்ச்சியுடைய முழு நோக்கமும் இன்றைக்கு எங்களோட சமகாலத்தில் நாங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு மத்திய கிழக்கு எடுத்துக்கொண்டால் முழுக்க இரத்த காடாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்களோட சமூகம் மத்திய மாற்று சமூகம் இன்றைக்கு உலகத்துடைய நோக்கத்தை மறந்து இந்த உலகத்துடைய சின்ன சின்ன காரணங்களுக்காக அவர்களுடைய சுய கௌரவத்துக்காக முழு பாமர மக்களையும் அழித்து ஒழித்து கொண்டு இன்னும் அதாவது வறிய நாடுகளையும் கொள்ளையடித்து கொண்டு போகக்கூடிய ஒரு காலத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நோம்புடைய காலத்தில் நாடு முழுதும் பதட்டமான நிலைமையில மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்த நோம்புடைய காலத்தில் ரம்லானுடைய மாதத்தில் ஒரு முக்கியமான ஏற்பாடை எங்களுடைய மதுரங்குழி பத்தாங்கட்ட ஜும்மா மஸ்ஜிதுடைய மஹல்லாவாசிகள் ஏற்பாடு செஞ்சுக்கிறாங்க. உண்மையிலேயே ஹசரத் உங்களுக்கு தெரியும், இந்த ஏற்பாடு மிகப்பெரிய ஒரு அளவிலான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மூவின மக்களுக்கு மத்தியில் ஐக்கியப்பாடு, இணக்கப்பாடு, சகோதரத்துவம், ஒற்றுமை ஏற்படுத்தி உலகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த யுத்தத்தில் சமாதானத்தை வேண்டியும் யுத்தத்தை நிறுத்துமாறியும் எல்லா மக்களுக்கும் ஆரோக்கியமாக சிறப்பாக நல்ல முறையில் அவரவருடைய சமயப்படி சிறப்பான முறையில் வாழ்கிறதுக்காக வேண்டியும் நாங்கள் ஒரு முன்மாதிரியான இந்த வேலை திட்டத்தை இஃப்தார் செஞ்சுக்கிறோம். මේ වැඩසටහන අපේ ග්‍රාමය පුංජි ගම වුණාට විවෘත දෙමළ මිනිස්සු, සිංහල මිනිස්සු, මුස්ලිම් මිනිස්සුත් එක්ක ජාති භේද තොරව හොඳ එකමුතුභාවයෙන් සහෝදරත්වයෙන් අපි ජීවත් කරන ගම්මානයක්. සංගීතියාව වෙන්න ඕනේ. මිනිස්සුත් එක්ක සහෝදරත්වය ඇති වෙන්න ඕනේ. එකමුතුභාවය ඇති වෙන්න ඕනේ. ඒ නිසා අපිට අතර මනුෂ්‍යත්වයේ වර්ධනය වෙන්න ඕනේ. අපිට මනුෂ්‍යත්වයේ වර්ධන වුණා තමයි රට දියුණු කරන්න පුළුවන්. ආගමත් එක්ක තියෙන සම්බන්ධතාව පැහැදිලි කරවෙන්න ඕනේ. ආගමත් එක්ක මිනිසුන්ගේ සංකල්පය ආකල්පය වෙනස් කරන්න ඕනේ. ඒ වගේ වෙනස් කරලා ආගමත් එක්ක ක්‍රියාකාරී සම්බන්ධත් එක්ක ඇති වුණා නම් අපි රට දියුණු කරන්න පුළුවන්. මිනිසුන්ගේ හිත වෙනස් වෙන්න පුළුවන්. මේ මිනිසුන්ගේ ආකල්ප වෙනස් වෙන්න පුළුවන්. එතකොට අපි සතුටු ජීවිත අපි ජීවත් වෙන්න පුළුවන්. මම මුස්ලිම් මල්ලි කෙනෙක් අපේ නෝනාගේ නාගි බඳලා ඉන්නේ යා කියලා. බලන්න තමන්ගේ නෝන මහත්තයා පාරේ දාලා හාමුදුරුවෝ වගේ කෙනෙක් අර වගේ ස්ථානයකට ගිහිල්ලා වස්සන වැඳලා බොහොම ගෞරවයෙන් සමගිය සහ සමාදානය ඇති කරමින් අපේ හදවතට පුදුමාකාර දුකක් එනවා. අපේ කියන හැඟීම සම්බන්ධතාවය ගොඩනගන්න පුළුවන් හැකියාවක් තියෙන අය පිරිසක් අපේ රට තුළ දැනට ඉදිරියෙන් පවතිනවා. අපි හැමෝගෙම කාරණායි මම හිතන්නේ මේ නෝම්බි කාලේ ඉස්ලාම් ධර්මයේ තියෙන ප්‍රධාන අරමුණ තමයි ඒගොල්ලන්ගේ ආශාවන් පාලනය කරලා දෙවියන්ට පුළුවන් තරම් ලං වෙලා වැඩිපුර යාඥා කරලා